வியூஸ் நான் உங்கள் ஜிதேந்திரன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க. நம்ம எல்லாம் சூப்பராக இருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரியே வந்து அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நான் சொன்ன மாதிரி வந்து சீ ஃபுட்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணுறது தான் நம்ம நெக்ஸ்ட்டு பிளான். வாங்க என்னோட சேர்ந்து சீ ஃபுட்டை டேஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வந்து குழந்தைங்க விளாட்றத பார்த்தேன், ஸ்கேட்டிங் ஓட்டுறதை. சரி அப்படின்னு சொல்லிட்டு 2-3 ஷார்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்களும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக குழந்தைங்க வந்து ஸ்கேட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க இங்கே. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து சீ ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ண போகிறோம். அங்கே சொன்ன மாதிரியே எனக்கு பிடிச்ச 2 கடை இருக்குது. அந்த 2 கடையிலையும் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் மீன் இருக்குதுன்னு தெரியல. அது எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதில் எந்த மீன் எனக்கு பிடிச்சிருக்கோ அதை வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எது இன்றைக்கி எந்த கடையில் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக இருக்குது, எது எனக்கு இன்றைக்கி பிடிச்சிருந்துச்சுன்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் மறக்காமல் இங்கே வந்தீங்கன்னா, பெசன்ட் நகர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபிஷ்ஷை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் வர்றப்போலாம் டேஸ்ட் பண்ணுவேன். ஸோ எப்போயாச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப பெரிய தப்பு கிடையாது. ஸோ நீங்கள் வாங்க, வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே நிறைய மக்கள் இருக்கனால அங்கே இங்கேயும் போயிட்டுருக்காங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்ல மாட்டேன்டா, நான் பர்மிஷன்லாம் வாங்கலை. ஸோ நம்ம போய் சாப்பிட போகிற இடத்துல டேரெக்டாக போய் அவங்கள்ட்ட கேட்க போகிறேன். அவங்க ஓகே சொன்னால் ஸோ நம்ம வீடியோ எடுக்கலாம், அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் பர்மிஷன் கேட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம எடுக்கலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஆக்சுவலாக பீச்சுக்கு வந்துட்டோம். அவங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து பவன் ஃபிஷ் ஸ்டால் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே நிறையா ஃபிஷ் ஸ்டால் இருக்குது. பட் நான் வந்து சூஸ் பண்ணி சாப்பிட்றது 2 ஒன்று பவன் ஃபிஷ் ஸ்டால், இன்னொன்று பேர் மாதிரி இருந்துச்சு. நான் ஜெனிஃபர் அக்கா கடைன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயும் போய் நம்ம வீடியோ பண்ணலாம். இப்போ பவன் ஃபிஷ் ஸ்டாலில் எனக்கு நான் ரொம்ப பிடிச்சி ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது என்னென்னா இறால் ட்ரையாக ஃப்ரைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கிரேவி மாதிரி இருக்கும், அது ஒன்று சூப்பராக இருக்கும். அந்த கிரேவி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பாருங்கள். வாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் மீன்? இங்கே என்னென்ன ஃபிஷ் இருக்குன்னு மட்டும் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரீங்களா? ஸோ ஐலையாண்ணா, அது எப்படிண்ணா நீங்கள் டெய்லி அப்டேட் பண்ணுவீங்களா? இங்கே எப்படி இருக்கும்? டெய்லி வாங்குவீங்களா? எங்கே தானே வாங்குவீங்க? காஸ்மெட்டில் வாங்குவீங்களா? இப்போது மக்கள் இங்கே வந்து சாப்பிட வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? நம்ம மீனில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரிண்ணா, அப்போ மசாலா வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? மசாலா தான் அங்கே எல்லாமே இருக்கும். மசாலா வீட்டு மசாலா தான் எல்லாமே. சரி, அரைக்கிறது கடை மசாலா சரிண்ணா. ஐலையா? ஓகேண்ணா. இது ரேட் எவ்வளோண்ணா? ஐல சொல்ல முடியாது. மீன் ரேட் சொல்ல முடியாது. 60 இருக்கும், 50 இருக்கும், 100 கூட இருக்கும்.
மீன் ரேட் மட்டும் சொல்ல முடியும். நீங்கள் கடை எப்போ நான் இந்த ஓப்பன் ஆகும்? இப்போ நம்ம வந்து சாப்பிடணும் 3 மணிக்கு வருவோம். 4 ரெடி பண்ணுவோம். நைட் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்? 10 மணி வரைக்கும் இருக்கும். 10 மணிக்கு இருக்கும். ஃபோன் பண்ணிட்டு வரலாம் 11 மணிக்கு வெயிட் பண்ணுவோம். சரிண்ணா. இதுனா இந்த ஃபிஷ்? இது தேங்காய் பாறை. இது நாக்கு மீன். இது லெதர் ஜாக்கெட். லெதர் ஜாக்கெட் இப்போ ரேருன்றாங்க, காசிமேட்லாம் கிடைக்கிறது இல்லை. இதனால கேட்குறாங்க, நம்ம வாங்கி தான் கஸ்டமர் முக்கியம் இல்லை நம்மளுக்கு. சரிண்ணா. ஏன்னா வேறு இடத்துல தான் நம்ம வேணாம் சொல்லலாம், கஸ்டமர் நம்ம கால் பண்ணி கேட்குறோம். இது ஏரி வவால். ஏரி வவால். ஆமாம். இது கல்கோடுவா. இது வஞ்சிரம். ஓகே. இது கிழங்கா. இது கொடுவா ஒன்று இருக்குது, தோல் பாறைன்னு வாங்க. இப்போ இது எல்லாமே ரேட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கும். ஆமாம். கிழங்கு ஒரு நாளைக்கு 300 இருக்கும், உனக்கு 150 இருக்கும், உனக்கு 200 இருக்கும். அங்கே மார்க் ரேட் சொல்ல முடியாது. நமக்கு எது ரேட் போடுவோம். சரிங்க. அதுனா அது ப்ரான் இருக்குது, ஃபிட் இருக்குது. இது ஸ்மால் இது கரைக்கிறது எலி பூச்சின்னு வாங்க. ஆமாம், இது எலி பூச்சி கேள்விப்பட்டிருக்கேன். கரைக்கிறது இல்லை, வேறு நண்டு இருக்குது, நெத்திலி இருக்குது. எல்லாமே அப்போ பொருள் தான். வேஸ்ட் பண்ணி போட மாட்டோம். ஓகே ஓகே. நான் ஸோ நல்லா எல்லாம் கூட காசு எடுத்து பொருள் எடுத்து கொடுக்கலாம், காசு வாங்க மாட்டோம். சரிண்ணா. நம்மளுக்கு எந்த ஐட்டம் சொல்லலாம்? அது இறால் கொடுக்குறீங்களா? இறால் வந்து ட்ரை இல்லைனா ட்ரை ஒன்று, ஃப்ரை ஒன்றுண்ணா ஒரு பிளேட்டு. அப்புறமேட்டு அந்த எலிப்பூச்சி சொன்னீங்களா, அது ஒரு பிளேட் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேற நம்ம இங்கே என்ன ஸ்பெஷல் ஐட்டம்னா எது ரொம்ப இருக்கும்? ஃபேமஸ் லெதர் ஜாக்கெட் ரொம்ப ஃபேமஸ். அப்படியா? எல்லாமே ஃபேமஸ், எல்லாமே நல்ல. லெதர் ஜாக்கெட்னா ஒரே ஒரு முள்ளு தான் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அப்படியா? அந்த குத்தாது, முள்ளு பஞ்சு மாதிரி இருக்கும். சரி, அப்படின்னா ஒரு லெதர் ஜாக்கெட்டு, எலிப்பூச்சி ஒன்று, இறால் வந்து ஃப்ரையும், இறால் வந்து ஃப்ரையும், அப்புறமேட்டு அந்த ட்ரை ஒன்றுண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து அண்ணன்ட்ட வந்து சொல்லியிருக்கேன், இறால் வந்து ஃப்ரையும் ட்ரையும், அப்புறமேட்டு வந்து லெதர் ஜாக்கெட். நான் இது வரைக்கும் லெதர் ஜாக்கெட் டேஸ்ட் பண்ணதில்லை. ஆனால் நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து வேணாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸில் வந்து நான் பார்த்துருக்கேன் லெதர் ஜாக்கெட் வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம காசிமேட்லேயும் வந்து இந்த காசிமேட்டு மீனவன் அப்படின்னு ஒரு சேனல் இருக்கும் இல்லையா, அவரும் வந்து லெதர் ஜாக்கெட் பற்றி நிறைய பேசியிருந்தார். பட் நான் இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணதில்லை. ஸோ வந்திருக்கேன் டேஸ்ட் பண்ணுறதுக்கு, பார்க்கலாம். ஸோ அதோட டேஸ்ட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். லெதர் ஜாக்கெட்டும் அப்புறமேட்டு என்ன சொல்லியிருந்தேன்னா எலிப்பூச்சியும் நான் பார்த்துருக்கேன் நிறைய வீடியோஸில், சாப்பிட்ணுன்னு ஆசை. ஸோ அதனால் எலிப்பூச்சி ஒன்று சொல்லியிருக்கேன். அப்புறமேட்டு இறால், நான் சொன்ன மாதிரி இறால் ஃப்ரை, இறால் ட்ரை. ஆனால் இறால் ட்ரை வந்து ஃபேவரட் இந்த கடையில். சரி வாங்க, இன்றைக்கி லெதர் ஜாக்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேறு வந்து நான் ரெகுலராக சாப்பிட்ற ஃபிஷ் தான் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ரெகுலராக நீங்கள் வந்து வஞ்சிரம், அப்புறமேட்டு சீலா, அந்த மாதிரி நிறைய ஃபிஷ் ஐட்டம்ஸ் சாப்பிட்றீங்க, அந்த ரெகுலர் ஃபிஷ்ஷஸ். ஸோ இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஃபிஷ்ஷு. ஸோ சாப்பிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் இந்த ஃபிஷ் ஸ்டாலுக்கு வந்தால் உங்களுக்கு எந்த ஃபிஷ்ஷஸ்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு சீ ஃபுட்ஸ் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு சீ ஃபுட்ஸ் லவர்ஸ் இருக்கீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பார்க்கலாம். ஆர்டர் சொல்லியிருக்கேன், செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன எலிப்பூச்சியும் வந்துருச்சு, பக்கத்தில் இறாலும் வந்திருக்கு, பார்க்கலாம். நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, ஆக்சுவலாக இறால் இது ஃப்ரை. ஸோ நமக்கு ட்ரை ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரையும் பிடிக்கும், அதை விட நம்மளுக்கு ட்ரை வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரை வந்திருக்கு. ஸோ இதை நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, உண்மையிலே சொல்கிறேன், சிக்கன் 65 வெளில யார் யார் சாப்பிட்றீங்கன்றதுலாம் உங்களுக்குலாம் இதை கொடுத்தாங்கன்னா அவ்வளோ பிடிக்கும். அப்படியே சிக்கன் மாதிரியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து லெமனை அப்படியே மேலே புழிஞ்சு விட்டுட்டு சாப்பிடலாம். ஸோ நம்ம கேமராமேனும் இருக்கார், அதனால் நான் 2-3 பீஸ் மட்டும் சாப்பிட்டு அவங்களுக்கு வச்சிடறேன். ஓகே, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான்
ஃப்ரெண்ட்ஸ் இது ட்ரையா இல்லை ஃப்ரையான்னு தெரியல, நம்ம சாப்பிட்ற டேஸ்ட் மாதிரியே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனியனும் கொஞ்சம் இங்கே வந்தேன்னா கண்டிப்பாக ஒரு 1000 செலவாயிடும், அப்படியே சாப்பிட்டே இருப்பேன். ஆனால் அவ்வளோ பிடிக்கும். நீங்கள் வந்து நினைப்பீங்க இது ஹெல்த்தியாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து டெய்லி சாப்பிட போகிறது கிடையாது. நீங்கள் ஃபேமிலியோடு எப்போயாச்சும் வரும்போது 1 or 2 times நீங்கள் வெளில சாப்பிட்டீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அதே மாதிரி நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ண எய்ம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் பிகினிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு உங்களை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் ஒரு ஃபிட்னஸ் சேனலில் தான் ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸோ வந்து என்னோடய லைஃப் ஸ்டைலையும் நான் இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். எனக்கு வந்து சினிமேட்டிக் வீடியோ எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சேர்த்து ஒரு வீடியோவாக எடுத்து காமிக்கணும். நான் எங்கெங்கே போகிறேன், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், என்னென்ன விஷயங்கள் நான் பார்க்குறேன், ஸோ உங்களுக்கு எதில் அதெல்லாம் யூஸ் ஆகுன்றது உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் நம்ம சேனலில் வந்து மல்டிபிள் ஜேர்னலில் வந்து வீடியோஸ் வந்துட்டுருக்கு. ஸோ பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க நான் போட்ட ப்ரீவியஸ் வீடியோக்கெல்லாம், அந்த கார் வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னடா உனக்கு கார் வீடியோ பற்றியே தெரியாதா, ரிவ்யூ கொடுக்கலாம் தெரியாதான்னு சொல்லிட்டு. ஆமாம், எனக்கு தெரியாது, எல்லாமே கற்றுக்குறான் ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்குறேன். வேலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கலாம். அது சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எலி பூச்சி சாப்பிட போகிறோம். ஓகே, ஸோ இது வச்சுருக்கேன் நம்ம கேமராமேனுக்காண்டி. நெக்ஸ்ட்டு வந்து எலி பூச்சி ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன், பார்க்கலாம் டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு. அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுற மாதிரி எலுமிச்சம்பழத்தை அப்படியே லைட்டாக புளிஞ்சு, நீங்கள் நான் வந்து பெரிய ஃபுட் ரிவ்யூலாம் கிடையாது, நீ பெரிய இவனாடெல்லாம் கேட்காதீங்க. ஸோ நம்ம எலுமிச்சம்பழத்தை புளிஞ்சு சாப்பிடும்போது அதில் உள்ள டேஸ்ட்டும் இந்த மசாலாவோட டேஸ்ட்டும் ப்ளஸ் இந்த ஃப்ளஷ், ஸோ அட்டகாசமாக இருக்கும் சாப்பிட்றது. ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன் எலி பூச்சி. எப்படி சொல்கிறேன், நண்டு சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, அந்த டேஸ்ட் தான் இருக்குது இதுவும். மேலே ஒரு ஓடு மாதிரி, கீழே நம்ம எப்போயுமே சாப்பிட்ற மாதிரி அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளஷ் இருக்குல்ல, சீ ஃபுட்ஸோட ஃப்ளஷ்ஷு, அதோட டேஸ்ட் தான் இருக்குது. ஸோ நிறையா எலிப்பூச்சியோட சிறப்புகள் நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். நல்லா என்னன்னு தெரியாது, பட் நல்லா தான் இருக்குது எலிப்பூச்சியும். நம்ம கேட்ட லெதர் ஜாக்கெட் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டிருந்த வந்து லெதர் ஜாக்கெட் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் லெதர் ஜாக்கெட் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இதோட டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், பார்க்க ரொம்ப பெருசாக இருக்குது. நானும் ஃபஸ்ட் டைம் வந்து என்னடா லெதர் ஜாக்கெட்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க இந்த ஃபிஷ்ஷுக்கு அப்படின்னு நான் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்தேன். ஸோ அப்போ நினச்சேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். வாங்க, நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிவிட்டு அதோட சொல்கிறேனே. வாங்க, அதுக்கு முன்னாடி லெமன் வச்சுருக்காங்க. லெமனை வந்து அப்படியே மேலே தூவி விட்டு, அப்படியே அனல் பறக்குது, லெமன் அப்படியே தூவி விட்டு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆஹா, இந்த லெமனை புளிஞ்சு விடுறோம் இல்லையா, அந்த புளிப்பும் இந்த மசாலா ப்ளஸ் ஆனியன் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அதனால சொல்லணும்னு தோணுது. அப்படியே நாக்கு ஊறுது, வாய் ஊறுது. ஆஹா, செம்ம சூடு. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். முள் இருக்கான்னு தெரியல. அண்ணன்ட்ட கேட்டேன், முள் இல்லைன்டாப்ல. டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். ஆனால் என்னமோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா லெதர் ஜாக்கெட் வந்து மீன் பார்க்குறது தான் ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. மறக்காமல் வந்து நான் வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். அதோட பெனிஃபிட்ஸ் நிறையா சொன்னாங்க, பட் அதோட பெனிஃபிட்ஸ்லாம் ஞாபகம் இல்லை. ஆனால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அப்பப்போ வந்து பார்த்து போகலாம். நாய் சரி கேமராவில் ஐயோ நாயின்னு சொன்னால் அனிமல்ஸ் யாராச்சும் கோச்சிக்குவாங்களோ. எஸ் நம்ம டாப்பிங் வந்துட்டா நம்ம கேமராமேன். அவங்களுக்கு இன்னும் சூப்பராக தெரியும் இந்த வியூவில் பாருங்கள். நான் பண்ணுற வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த ஜேர்னலில் பண்ணால் உங்களுக்கும் பிடிக்குன்றதை தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோஸ் அதிகமாக வந்து அந்த ஜேர்னலில் பண்ணலாம். நான் பண்ணுறத விட உங்களுக்கு என்ன பிடிக்குன்றது நம்ம முக்கியம். அவங்க பிடிச்ச ஜேர்னல் சொல்லுங்கள். அதுக்குன்னு பண்ண முடியாத வீடியோ சேனல்லாம் சொல்லிடாதீங்க. எந்த வீடியோ வந்து பப்ளிக்கில் நம்ம பண்ணி அப்லோட் பண்ண முடியுமோ அந்த வீடியோ சேனல் மட்டும் சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம். ஸோ உங்களுக்காக நான் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லெதர் ஜாக்கெட் ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா, சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டு நான் ஆக்சுவலாக நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஜெனிஃபர் அக்கா கடைக்கு போய் அங்கேயும் போய் சாப்பிட்லான்னு பிளான் வச்சுருந்தேன் இல்லையா. அதுக்கப்புறம் கேஎஃப்சியும் போகலான்னு பிளான் வச்சுருந்தேன். பட் என்னென்னா இந்த ஒரு லெதர் ஜாக்கெட் சாப்பிட்டேன், எந்திரிக்க முடியாது போல், அவ்வளோ வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் யாராவும் சொல்லியிருந்தோம், அதுவுமே வேணுமா வேணாமான்ற நிலைமைக்கு போயிடுச்சு. லெதர் ஜாக்கெட் வேறு நான் முக்கால்வாசி சாப்பிட்டேன் ஃபுல்லுமே. இருந்தாலும் நம்ம வந்து இது சொல்லியிருக்கோம், இறால் ஃப்ரை சொல்லியிருக்கோம், அது வருது. ஸோ அது சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம 2-3 சினிமேட்டிக் ஷாட் எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு நாளைக்கு வந்து நம்ம ஜெனிஃபர் அக்கா கடையில் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி கேஎஃப்சி போயிடலாம். கேஎஃப்சி போயிட்டு அங்கே போயிட்டு நான் என்ன வந்து விரும்பி ஆர்டர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதுவும் காமிக்க. எங்கள் நாய் கப்பிட்டு போயிடுச்சுங்க. நல்ல வேலை சாப்பிட்டு முடிச்சிட்டோம், நாய் கப்பிட்டு போயிடுச்சு. ஸோ இது சாப்பிட்டீங்க முடியலை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நாக்கு தள்ளி போச்சு. ஸோ இதையும் சாப்பிட்றேன், இப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, இதுக்கு முன்னாடி நான் எப்போயுமே சாப்பிட்ற மாதிரி லெமனா அப்படியே கிழிஞ்சு விட்டு வெங்காயத்தான் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம இறால் சாப்பிட்டோம் இல்லையா, அது வந்து ட்ரை போல். இதுதான் இறால் ஃப்ரை. நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ரையை விட ட்ரை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் வாங்க வந்து சாப்பிட்டு உங்களுக்கு என்ன ஐட்டம் பிடிச்சிச்சு இந்த கடையில் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அதுக்கு முன்னாடி கேஎஃப்சி போனால் அந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நம்ம நெக்ஸ்ட் வரும்போது போகலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், ரீசெண்டாக இப்போ சென்னையில் வந்து மாண்டேஸ் புயல் வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன தைரியத்தில் பீச்சுக்கு வந்திருக்கேன், பக்கத்தில் வந்து நிற்கிறேன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா ஒரே குப்பையாக கிடக்கு. கடல் வேறு உள்வாங்கிச்சு வெளிவாங்கிச்சுலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ கடல் பக்கத்தில் இப்போ நிற்கவே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் சரி, ஒரு வீடியோ ஷார்ட்ஸு கொஞ்சம் சினிமேட்டிக் ஷார்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லி தான் பக்கத்தில் வந்திருக்கேன். நீங்களும் புயல் எச்சரிக்கைலாம் கரெக்டாக போயிடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு பீச் பக்கத்தில் கடல் பக்கத்துலாம் வாங்க. ஸோ அப்படி வந்தால் தான் நம்மளுக்கு சேஃபு. நான் என்னென்னு சொல்கிறேன், கிறுக்குத்தனமாக உளறிட்டு இருக்கேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சினிமேட்டிக் வீடியோ எடுத்து உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் அதெல்லாம் ஆட் பண்ணுறேன், பார்க்கலாம்.